ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரேவதி காஞ்சிநாதன் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையே கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பலையும் கொடுத்துக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இல்ல இது எனக்கு, இது எனக்கு. அப்ப நீ இதுல பங்கு கேட்க கூடாது. அம்மா வச்சதுல தான் நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு. நான் உங்கள பங்கு கேட்க மாட்டேன், நீ எந்தல பங்கு கேட்க. இதான் ஸ்நாக்ஸ் ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரத்துக்கு யார் திக்க போறாங்கன்னு தெரியல. ஒரு வாரத்துக்கான ஸ்நாக்ஸ் நாங்க என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பாரு. இது என்னது? இது என்னது? குலோப் ஜாமுன். நீ காட்டு போ. நீ காட்டு. இது நானே. அம்மா பாப்கார்ன் எடுமா. 2 பாப்கார்ன் வாங்கினா அப்பா. உனக்கு ஒரு பாப்கார்ன், எனக்கு ஒரு பாப்கார்ன். சத்தியா அப்பாக்கு உனக்கு ஒரு பாப்கார்ன், அப்பாக்கு ஒரு பாப்கார்ன். அப்பா என்கிட்ட சந்து போட்டு வா. இது ராகி லட்டு. ராகி லட்டு யாருக்கு? எனக்கு. எங்க அம்மாக்கு, சித்திக்கு, சித்தப்பாக்கு, அப்பாக்கு. காட்டு. எனக்கு சிப்ஸ். இது யாருக்கு? அப்ப இது எனக்கு. அது என்ன சிப்ஸ்? உருளைக்கிழங்கு சிப்ஸ் தானே? அது என்னமோ அதுல என்ன உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு தானா? இது வந்து கார்ன்ஃபிளாக்ஸ். கார்ன்ஃபிளாக்ஸ் 2 வாங்கணும்னு நினைக்கிறேன். 2ஆ? இல்லையா, ஒண்ணா இருக்கு. இது என்கிட்ட இருக்கு. ஆமா 2 இருக்கு. இதோ இருக்கு கார்ன்ஃபிளாக்ஸ் 2. ஏன்னா அது எப்படி சாதனை காலி பண்றோம். எனக்கு பிடிக்காது. அடுத்தது காட்டு. அம்மா பிடிக்காதுன்ட்ட. மிச்சர். மிச்சர் உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காது. நீ பிடிக்காதுன்ற ஐட்டம் எல்லாத்தையும் தூரம் வச்சுட்டு நீ தொடாத. இது வந்து சாதனாக்கா, சந்தியாக்கா. சந்தியாக்கு இது போது. எல்லாருமே சாப்பிடுவாங்க அதை. நான் தான் வச்சு. இது ஏலங்க சித்திக்கா. ஆமா, பிஸ்கட் ஐட்டம்னா அவங்களும் அவங்க சித்தியும் தான் சாப்பிடுவாங்க. இது எங்க வீட்டுக்காருக்கு. ஆனா மக்களே, இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நான் சொல்லுங்க. கார சேவால்னு நினைக்கிறேன். இது பேர் என்னன்னு எனக்கே தெரியல. ஆனா என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும்னு வாங்கி. எனக்கு பிடிக்கும். உப்பு இருக்கும். அத போன தடவை என்ன பண்ண சாதனா, அதுல உப்பு நிறைய இருக்குல்ல, அதை போட்டு எல்லாத்தையும் சப்பிட்டு மறுபடியும் கவர்ல போட்டு வச்சுக்கிறா. அச்சச்சோ, எப்ப இது? நான் எடுத்து திங்கும்போது என்னடா சப்புன்னு இருக்குன்னு பார்த்தா இந்த எலிப்பள்ளி பண்ற வேலை. இது எனக்கும் பிடிக்கும். நீங்க எடுத்தீங்களா இது? நீங்க சாப்பிடுறது இல்ல சாதனா சொன்னதுன்னா எல்லா ஐட்டத்துலயும் ஒண்ணு கேட்ச்சு. அவ எல்லா ஐட்டத்துல ஒண்ணு கடையை கூட கேட்பாரு, வாங்கிட்டு வந்து கொடுத்துருவீங்களா? கடையில ஒண்ணு ஐட்டத்துல எல்லாத்துலயும் ஒண்ணு சொன்னமா. அப்படிதாம்மா சொன்னேன். இது பேரு சோம் பப்டியா ஓம் பப்டியா தெரியல. ஓம் பப்டி. பத்தியா? இது வந்து முறுக்கே. இந்த முறுக்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானும் சாப்பிடுவேன். டயட்ல இருக்கிறோம், எக்ஸசைஸ் பண்றோம், என்னன்னாலும் சாப்பிடுறோம் பாருங்க. இது ஓட்ட வடை தானே? ஓட்ட வடை தான் குட்டி. ஓட்ட வடை சின்ன. ஆமா, இது வந்து பட்டாணியாங்க. மூக்கல்ல, ஒயிட் மூக்கல்ல. மூக்கல்லைய வறுத்து இது போட்டு. அது சித்தப்பாக்கு. பால்கோவா. சந்தியாவும் சாப்பிடுவா. சந்தியா வந்து எல்லா டைப் ஆஃப் பால்கோவாவும் சாப்பிடுவா. ஆனா இவரு சின்னவர் வந்து இதுதான் விரும்பி சாப்பிடுறாரு. மத்த பால்கோவா சாப்பிட மாட்டேங்கிறாரு. சித்தப்பா வந்து பால்கோவா இது மாதிரி தப்பாதுன்னா ஓடி வந்து சாப்பிடுவாங்க. சந்தியா எல்லா பால்கோவா சாப்பிடுவா, அவரு அப்படி சாப்பிட மாட்டேங்கிறாரு. அது மட்டும் தான் சாப்பிடுறாரு. இது வந்து பிளெயின் சிப்ஸ். இது வந்து நானுமே உப்பு சால்ட் சிப்ஸ் நானுமே சாப்பிடுவேன், சந்தியாவும் சாப்பிடுவா. இது இது வந்து அம்மாக்கு பிடிச்ச இது எனக்கு பிடிச்சது. இது என்னோட ஃபேவரட். எங்க வீட்ல யாருக்குமே பிடிக்காது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது என் ஃபேவரட். எந்தல இருந்து பாருங்க, சைடு கேப்ல ஆட்டிய போடுது. எனக்கு 2 உனக்கு 2 இல்ல, 4மே உங்க சித்திக்கு. உனக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. ஆமா, இது வந்து ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட். சண்டை போட்டு பாருங்க. பிஸ்கெட் வந்தா சண்டை வரும். இங்க சண்டை தான் நடக்கும். அவளுக்கு ஒண்ணு, அவங்க உனக்கு ஒண்ணு வாங்கியாச்சு, சித்திக்கு ஒண்ணு. சித்திக்கிட்ட போய் நீ சண்டை வலிக்க கூடாது. சித்தியை எடுத்து கொடுத்தா வேற கதை. நீ போய் அவட்ட சண்டை போடக்கூடாது. உன் பிஸ்கெட்டை சாப்பிட்டா அவட்ட போய் சண்டை போடக்கூடாது. உனக்கு ஒண்ணு, சித்திக்கு ஒண்ணு, சரியா? அவட்ட போய் சண்டை போடாது.
அப்பாலாம் சாப்பிட எனக்கு மாட்டாரு தேவையில்ல இந்த நீங்களே சாப்பிடுங்க. பிஸ்கெட் அவர் சாப்பிட மாட்டாரு. அதே மாதிரி இந்த சிப்ஸ் 2 வாங்குனீங்களா? ஒண்ணு இதுக்கும் அடிச்சு பாருங்க 2 பேரும். காலியாச்சுன்னா வாங்கிக்கிறேன். குச்சி சிப்ஸ்க்கு அடிச்சு பாருங்க 2 பேரும். அப்ப சொல்லல சந்தியாவும் அடிச்சுப்பா இவ்வளவு அடிச்சுப்பா. இதோ மிச்சர் தான். அது என்ன மிச்சர்னு தெரியல. இது பேர் காரா சேவா? ம் காரா சேவ். அது மசாலாவே இருக்கு. அது வந்து சின்னவர் சாப்பிடுவாரு. எனக்கு ஒரு வேர்க்கடலை பாக்கெட் ஒன்று எடுத்துனேன், அது காணும். அதான் இப்ப சொன்னனே. போட்டிங்களா? மசாலா வேர்க்கடலை நீங்களும் சாப்பிடுவீங்க சின்னவரும் சாப்பிடுவாரு. இது ஏங்க இப்படி இருக்கு? ஃபுல்லா காரம் பாது. காரமா? ஹெவி மத்தபடி காரம். நல்ல ப்ராடக்ட் தானே. வழக்கமா வாங்குற இடம் தானே. அம்மா இந்த புஞ்சிச்சு. முடிஞ்சிச்சா? இங்க பாருங்க பிஸ்கெட்டை பின்னாடி உடைச்சு வச்சிருக்கு. அம்மா நம்ம வீட்ல ஸ்டார்ட் சரி இது வந்து பாப்பாக்கு பிடிக்கும் காரம். கேளுங்க. இது போண்டி அது பேர் என்னம்மா? பூந்தி சொல்லு. பூந்தி. பூந்தியா? பூந்தி இல்ல பூந்தி சொல்லு. பூந்தி. பூந்தி. இது வந்து எங்க வீட்ல சாதனாவை தவிர நாங்க 4 பேரும் சாப்பிடுவோம். எங்க 4 பேருக்கும் பிடிக்கும். சாதனாக்கு மட்டும் தான் பிடிக்கும். எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஆனா இதுல மேல இருக்குல அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் உப்பு கலர் சாப்பிட்டா அந்த கருப்பு கலர் மட்டும் அது சாப்பிடும். தோலா? தோல் ஹெல்த்துக்கு நல்லது பாப்பா. தோல் மட்டும் சாதனா சாப்பிடும். இது வந்து சித்திக்கு சித்திக்கு 4 பிஸ்கெட் 4 கூட இந்த பிஸ்கெட் தாங்காது. 2 நாள்ல காலி பண்றா என் தங்கச்சி. இது என்னத்தான் அப்படி நல்லா பிஸ்கெட் இருக்கும். நேத்து தான் வந்து பார்த்தா 6 பாக்கெட் நான் வாங்கி கொடுத்தேன். காலி. நேத்தா சண்டே வாங்கணும். கேட்டாலும் நான் கேட்டாலும் கேட்கலையாலும் நான் வாங்கி தருவேன். கேட்டாலும் கேட்கலனாலும் இந்த பிஸ்கெட் கம்பல்சரி வீட்டுக்குள்ள இருக்கும். ஏன்னா வந்து என் தங்கச்சி அப்படி என்னதான் இதுல இருக்குன்னே தெரியாது. இந்த பிஸ்கெட்னா அப்படி சாப்பிடுவா. அது ஏன் அவளுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குன்னு தெரியல. இது அதிகபட்சம் 1 நாள் இருக்குமா 2 நாள் இருக்குமான்னு தெரியல. இது ஸ்கேன் பண்ணா ஒன் மணி. ஸ்கேன் பண்ணா என்ன வரும்? இதுல பிக்சர் காமிக்கும். ஓ இது ஸ்கேன் பண்ணா ஹாங்காங் போலாமா? போயிட்டு வர சொல்லு. சந்தியா தான் போனோம். சந்தியா தானே சாப்பிட்றா. அவ்வளவுதான். ஸ்நாக்ஸ் வந்து வாங்கியாச்சு. எத்தனை யாருதான் பார்த்தா கூட என்ன தெரியுமா நினைப்பாங்க, இவ்வளவு ஸ்நாக்ஸா சாப்பிடுவீங்க. எத்தனை கவுண்ட் பண்ணலாம்? ஆமா கவுண்ட்லாம் ஒண்ணும் வேணாம். இது அவ்வளவு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட சாதனா ஒல்லியா கிடக்கு. சாதனாவை ஃபுல்லா சாப்பிடுது. அதுல பாதி தான் இறங்கும். பாதி வந்து பாருங்க அப்படியே போயிடும். பிரிச்சு வீணாக்குவீங்க வேற. ஆளாளுக்கு ஒண்ணு சாப்பிடுறாங்கல்ல. ஓகே ஸ்நாக்ஸ் இருக்கட்டும். நைட்டுக்கு லஞ்சு சாரி நைட்டுக்கு டின்னரு. நைட்டுக்கு டின்னர் நைட்டுக்கு லஞ்சா. இதோ வர அப்புறம் நான் இன்னொன்னு காட்டணும் வரேன். வேற ஏதோ ஒரு ஐட்டத்தை வாங்கியிருக்கா. சுடிதாரா புடவையா நைட்டியா? ஐயோ என் தங்கச்சி பார்த்தானா அவ்வளவுதானே. ஐயோ பாத்துட்டா. அவ என்ன அவ ஒன்னும் சொல்ல மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ சொல்ல மாட்டா. என்னன்னா காசு அவ என்ன கேட்பாளா, நான் காசு இல்லைன்னு சொல்லு. காசு இல்லைன்ற உனக்கு மட்டும் வாங்குற அப்படின்னு சொல்லுவா. அவளுக்கு இப்ப நிறைய ட்ரெஸ் எடுக்கிறதுல வாங்கிப்பா தெரியுதா. ஃபீட் பண்றான்ல அதனால ட்ரெஸ் எல்லாம் அவ்வளவா வேண்டாம்னு சொல்லிட்டான். அவ ஃபீட் பண்றதுனால அவ்வளவா ட்ரெஸ் எடுக்கிறது இல்லை. அம்மா கோல்டன். கோல்டன் ஐயா எங்களுக்கு கோல்டன். அழகு போட்டியா என்ன? அழகு போட்டிக் ஜெனிசிஸ் கிட்ட வாங்கினேன். அழகு போட்டிக் இவங்க ப்ராடக்ட் எல்லாமே சூப்பர். ஒரு 6 to 7 months நான் ட்ரெஸ்ல இது ஆன்லைன்ல அதிகமா இல்ல ஷாப்பிங்கே பண்ணல. ஏன்னா வந்து ஆன்லைன் அந்த அளவுக்கு ட்ரெஸ் எனக்கு கம்ஃபர்டபுளா இல்ல. பட் ஆனா இப்ப மறுபடியும் அவங்க ரீஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அழகு போட்டிக்கு வந்து அவங்க ரீஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ உடனே ஆர்டர் போட்டேன். எப்படி சிசி இருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்டு உடனே ஆர்டர் போட்டாச்சு அவங்க கிட்ட. இது எத்தனாவது ட்ரெஸ் நான் நிறைய காட்டல. இது 4வது ட்ரெஸ்ஸோ 5வது ட்ரெஸ்ஸோ அவங்க ரீஸ்டார்ட் பண்ணி நான் வாங்குறேன். சந்தியா கேட்டுட்டியா? 4வது ட்ரெஸ்ஸா 5வது ட்ரெஸ்ஸா? பத்தால டெஸ்ட். அம்மா இது பத்தால டெஸ்ட். இல்ல 4வது ட்ரெஸ்ஸோ 5வது ட்ரெஸ்ஸோ தான். இது சுடி. இதுல ஒரு பிரேஸ்லெட் பாத்தீங்களா? பிரேஸ்லெட் எவ்வளவு சேஃபா ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சு அனுப்பியிருக்காங்க. அவங்க ஜுவல்லரியும் சேல் பண்றாங்க, ட்ரெஸ்ஸும் சேல் பண்றாங்க. இல்ல இது இப்பதாண்டி இந்த மாடல் இப்பதாண்டி வாங்குறேன். இதோ கூட போட்டிருக்கேன் பாரு. இது வேற மாடல். நல்லா இருக்கும்டி அவங்க கிட்ட. இல்ல தப்பாரு இது வேற டிசைன். இது வந்து வேற டிசைன்பா. இல்ல பிரேஸ்லெட் யாரா கைய புடிச்ச உத்து டிசைன் வேறன்னு பார்க்க போறாங்களா? ஏய் இல்ல ஏதோ ஒரே பிரேஸ்லெட் பிரேஸ்லெட் எல்லாத்துக்கும் போட்டு போக முடியுமா? எந்த டிஃபரெண்ட்டும் தெரியலையே.
ஏய் இது வந்து காப்பர், இது வந்து கோல்டு. கலர் கண்ணு தெரியலையா உங்களுக்கு? இது காப்பர், இது வந்து கோல்டு. தப்பு இல்ல. இது காப்பர், இது கோல்டு. அவங்க கிட்ட ஒரு நல்லா இருக்கும்பா. இங்க பாரு, இந்த இந்த இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட வாங்கினதுதான். நல்லா இருக்கும் அவங்க கிட்ட ப்ராடக்ட். தண்ணியில போடுவேன் எத்தனைக்குமே, அப்பயே அப்படி இருந்துமே நல்லா இருக்கும். ஜெனிசிஸ் கிட்ட ப்ராடக்ட் எப்பவுமே நல்லா இருக்கும். ப்ரொமோஷன்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலா நான் பர்சனலா வந்து அவங்க கிட்ட வாங்குவேன். ஸோ வீடியோவில் உங்களுக்கு காட்டலான்றதுக்காக காட்டுறேன். அது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. எனக்கு அவங்க குவாலிட்டி ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட நல்லா இருக்கும். நீ அதை வச்சுக்க சாதனா. இது வந்து துப்பட்டா. யார் மேல? தட் மீன்ஸ் ஷாலு. ஐயா நான் ஸ்கிப்பிங் விளையாட கெச்சிச்சி. பாத்தியா, ஸ்லிப்பிங் விளையாடுறது கிடைச்சிச்சோம். இது வந்து பேண்ட். இது வந்து 3 பீஸ் செட். நல்லாவே இருக்கு. கொஞ்சம் 3 பீஸ் செட். அவ இது வந்து என்ன சொல்றது, சந்தியா ஃபீட் பண்றதுனால அவளுக்கு ஏதோ ட்ரெஸ் இந்த மாதிரிலாம் எதுவும் வாங்கல. அவ இப்போதைக்கு ஃபீடிங் பண்றான்றதுனால இன்னும் ஒரு 5 to 6 months. சந்தியாவோட மைண்ட் வாய்ஸ் இதையே சொல்லி இல்ல 5 to 6 months. அதுக்கப்புறமா சந்தியாக்கு பாரு வேற லெவல்ல வந்து இறங்கும். நல்லா இருக்கா? இது வந்து ஒரு ரேயான் காட்டன் மாதிரி. நெக் பேட்டர்ன் நல்லா இருக்கு. இந்த கலர் நல்லா இருக்கு. ஆக்சுவலா அது ஒரு மாதிரி மவுண்டைன் டிசைன்மா. நல்லா இருக்கு. நான் ஒரு நாள் போட்டு காட்டுறேன். இது ஓகேவா? நல்லா இருக்கா? ஓகே தான். உனக்கு ஓகேனா ஓகே தான். எனக்கு ஓகே. ரேயான் காட்டன் ஆஃபீஸ் வியர்க்குலாம் நல்லா இருக்கும். உனக்கு ஓகே இல்லையா? ஏன் அவளு நான் வாங்கி தரேன் சந்தியா உனக்கு. நான் நிறைய வாங்கி தரேன். இப்போ அவளுக்கு எல்லாமே ஃபீடிங் டாப்பு, நைட்டி. எனக்கு பிடிச்சா போதும் போங்க. காட்டன் அந்த அம்மாக்கு பிடிக்காது. திமுறை பத்தியா? எனக்கு இப்ப சம்மர் டைம்ல காட்டன் தான்ப்பா எனக்கு பிடிக்கும். இது ஒரு மாதிரி ரேயான் மிக்ஸ். எனக்கு பிடிச்சிருக்குப்பா. போட போறது நான். ஸ்கிப்பிங் விளையாட நானு. தள்ளிக்கோமா தள்ளிக்கோ. ஐயா அம்மா இது உள்ள கொண்டு எடுத்துட்டா. இல்ல அதுக்கு அந்த கவரை கொடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் நாம் அனைவரும் சந்திப்போம். டாடா, பை பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.